ஆஸ்திரேலியா. தென்கிழக்கு ஆசியாவின் மேற்கு பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள தீவுகள் நாடாக பிலிப்பைன்ஸ் காணப்படுகிறது. அடிக்கடி நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு போன்ற இயற்கை சீற்றங்கள் நிகழ்வதுண்டு. பிலிப்பைன்ஸில் உள்ள சமர் மாகாணத்தின் கடலோர பகுதியில் 6.7 ரிக்டரில் இன்று காலை பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனை மாகாணத்தின் பல்வேறு பகுதிகளில் உணர்ந்ததாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். உடனே வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களை நோக்கி ஓடினர். மிகவும் வலுவாக பல வினாடிகள் நிலநடுக்கம் நீடித்ததாக கூறியுள்ளனர். கல்பாயோக் நகரின் வடமேற்கு 52 கிலோமீட்டர் தொலைவிலும், மஸ்படே நகரில் இருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலும் சம்மர் கடலின் தகுபுலன் பகுதியை மையமாக கொண்டு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. உள்ளூர் நேரப்படி காலை 8:03 மணிக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்திய நேரப்படி அதிகாலை 5:33 மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க புவியியல் சர்வே மையம் வெளியிட்டுள்ள தகவலின்படி கடல் மட்டத்திலிருந்து 10 கிலோமீட்டர் ஆழத்தில் 6.7 ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அதே சமயம் பிலிப்பைன்ஸ் எரிமலை மற்றும் நிலநடுக்க ஆய்வகத்தின் தகவலின்படி 1 கிலோமீட்டர் ஆழத்தில் 6.5 ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பல்வேறு பகுதிகளில் பெருத்த சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் தரப்பு கூறுகையில், தற்போது வரை கிடைத்த தகவல்களை ஆராய்ந்ததன் அடிப்படையில் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடப்படவில்லை. உயிரிழப்புகள், பொருட்சேதம் குறித்து உடனடியாக தகவல்கள் கிடைக்கவில்லை. கர்நாடக, கேரளாவை தொடர்ந்து இப்போது நேபாளிலும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. நிலச்சரிவு காரணமாக நேபாள் சிந்து போல்கோக் மாவட்டத்தில் மலை உச்சியில் இருந்த 12க்கும் மேற்பட்ட வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டது. இதுவரை நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த 5 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டது. தொடர்ந்து மீட்பு பணிகள் நடந்து வருகிறது. இதற்கிடையே மேலும் 38 பேரை காணவில்லை என புகார் எழுந்துள்ளது. காணாமல் போனவர்கள் நிலச்சரிவு ஏற்பட்ட சமயத்தில் எங்கிருந்தனர் என்பது தொடர்பான விசாரணை நடந்து வருகிறது. இதனால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கும் என நேபாள் நாட்டு அதிகாரிகள் அறிஞ்சுகின்றனர். இந்த நிலச்சரிவு சரியாக காலை 6:30 மணிக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக வீட்டில் இருந்தவர்கள் பெரும்பாலானோர் நிலச்சரிவில் சிக்கியுள்ளனர். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.